அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் ஃபார்ம் ட்ரக் வித் கம்பர்ஸோட ஒரு டிராக்டர் சேலுக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி மறக்காமல் ஆல்னு செட் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்க டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது ஃபார்ம் ட்ராக்குங்க. ஃபார்ம் ட்ராக்கில் என்ன மாடல்னா 45 என்கின்ற டிராக்டர் மாடல் தாங்க. ஸோ இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2007 மாடலுங்க. ஸோ இந்த டிராக்டர் யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர். இந்த டிராக்டரோட கம்ப்ரஸர் செட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ரன்னிங்கில் தான் இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ்லாம் டயர் கண்டிஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 70லேருந்து 80% மேலே இருக்குங்க. ஃபுல் பட்டன் இருக்குது பக்கமாக. அதே மாதிரி பேக் டயர் அதே கண்டிஷனில் இருக்குங்க. ஸோ இந்த டிராக்டரோட கம்ப்ரஸர்னு பார்க்கும்போது கம்ப்ரஸர் நல்ல ஒரு கண்டிஷனில் தாங்க இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஓஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. கம்ப்ரஸர் ஒர்க்கிங்கில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டாப் இருக்குங்க, மற்றபடி எதுவும் இல்லை. ஸோ டிராக்டருடைய ப்ரைஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 3,75,000 சொல்லியிருக்காங்க. ஸோ கம்ப்ரஸரோட சொல்கிறாங்க. வித் டிராக்டர் ப்ளஸ் கம்ப்ரஸர் ரெண்டு ப்ரைஸும் சேர்த்து தான் சொல்கிறேன். ஸோ இந்த ப்ரைஸ் ஃபிக்ஸட் இல்லைங்க. நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா ரேட்டை கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த டிராக்டர் ஓனர் சொல்லியிருக்காங்க. இது யாராவது செட்டாக வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் நேரடியாக போய் பார்த்து பேசினீங்கன்னா ரேட்டை கம்மி பண்ணிவிடுவாங்க. இருக்கிற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா சேலத்தில் தாங்க இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரடியாக போய் பார்த்து செக் பண்ணி இந்த டிராக்டர் கம்ஃபர்டபுளாக இருந்ததுன்னா ரேட்டை கம்மி பண்ணி எடுத்துக்கோங்க. ரேட்டு ஃபிக்ஸட் இல்லை. நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு தேவையான டிராக்டர் ப்ளஸ் இம்ப்ளிமெண்ட்ஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் லொக்கேஷன் மென்ஷன் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் அந்த சைடில் ஏதாவது இருந்ததுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம் டீட்டெயிலை. நீங்கள் ரெகுலராக வீடியோஸ் பாருங்கள். டெய்லி நாங்கள் இந்த மாதிரி அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சின்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்கல நம்ம பாலா ட்ரக்ஸ் சேனலை ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பட்டனை செட் பண்ணி வச்சு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.